ஒய் நாட் கேஷ் ஆன் டெலிவரி? பேர்ட்ஸ் வாங்கும்போது கேஷ் ஆன் டெலிவரி ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து என்னை நம்பி ஒருத்தர் வந்து நேற்று 12,000 ரூபா அமௌண்ட்டு போட்டு விட்டார். அதுவே வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டாங்க. வெறும் 500. அவங்களால வந்து அந்த 500 கூட நம்பி அனுப்ப முடியல. ஏன்னா எங்கே இவன் ஏமாற்றிட்டு போயிடறானோ அப்படிங்கிற ஒரு பயம். ஃபஸ்ட் டைம் வந்து பேர்ட்ஸ் வாங்குற கஸ்டமர் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் கேஷ் ஆன் டெலிவரி தான் விரும்புவாங்க. யாருமே வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேர்டு வரணும், அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் அனுப்பி வைக்கணும் அப்படின்ட்டு வந்து மேக்ஸிமம் யாருமே விரும்ப மாட்டாங்க. அதுலேயே ஒரு சிலர் வந்து பாதி அமௌண்ட் அனுப்பிடுவாங்க. இப்போ 10,000 பேர்டுக்கு வந்து 5,000 அனுப்பிடுவாங்க. மீதி 5,000 வந்து நான் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. ஆனால் அதையும் கூட யாருமே விரும்ப மாட்டாங்க. பேர்டு வந்ததுக்கப்புறம் நான் மீதி 5,000 அனுப்புகிறேன்னு சொன்னால் கூட யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டு நீங்கள் 100 ரூபா கூட பாக்கி வைக்கக்கூடாது, ஃபுல் அமௌண்ட் அனுப்பினா மட்டும்தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்க, பேர்டு வந்து திறமை இருக்கிறவங்க ஒருத்தங்கிட்ட இல்லைனா இன்னொருத்தர்கிட்ட யார்கிட்டயாவது விற்றுட்டு போயிடுவாங்க சேல் பண்ணி. இல்லை அட்லீஸ்ட் கொஞ்சம் 1000-2000 கம்மி பண்ணாலும் வேறு எங்கேயாவது கூட விற்றுட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து தூரத்து ஊராக இருப்பாங்க, 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவங்க கிட்ட வந்து அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு நம்பிக்கையில் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிலே பண்ணாலோ இல்லை வந்து கேஷ் கம்மியாக கொடுத்தாலோ நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அது வந்து நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு. அவங்க வந்து அதுக்கு பதிலாக கூட ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி லோக்கலில் எங்கேயாவது சேல் பண்ணால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. பேர்டு வாங்குறவங்களுக்கு இருக்கிற அதே பயம் வந்து சேல் பண்ணுறவங்களுக்கும் இருக்கும். சேல் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா, இது நம்ம சேல் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ப்ரீடிங்காவது போடுவோம், கூட கொஞ்சம் பேர்டு கொஞ்ச நாள் நம்மக்கிட்டே கூட வச்சுக்குவோம். ஆனால் நம்ம வந்து அவசரப்பட்டு சேல் பண்ணி நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் வாங்குறவங்களுக்கு வந்து அதை வச்சு ஒரு ஆசை தான், நம்ம வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து நம்ம எப்படியாவது எடுத்தாகணும். அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கலாம், ஆனால் அனுப்புகிறவங்க வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நானே கூட வச்சுக்கிறேன், நான் இதுக்கு நான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ரொம்ப டிமாண்டு, ரொம்ப வேறு வழியே இல்லை, அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும்தான் ரிஸ்க் எடுத்து அனுப்புவாங்க. வந்து எப்படி ஒருத்தர் வந்து ஃப்ராடா இல்லை உண்மையில் அவங்ககிட்ட பேர்டு வாங்கலாமா, நம்பி பணம் அனுப்பலாமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே சீட்டிங் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக சொல்லுவான். 10,000 போகிற பேர்டை உங்ககிட்ட 5,000 4,000 கூட சொல்லுவான். அந்த மாதிரி கம்மியாக சொல்லி நம்ம வந்து ப்ரைஸுக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ கம்மியாக கிடைக்குதா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் நம்ம வந்து ஏமாந்துடும். ஒரு சின்ன அமௌண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் போடணும், 500 1000 அந்த மாதிரி போட்டுட்டு கடைசியாக நீங்கள் போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு டிரான்ஸ்போர்ட் போடு, பஸ் ஸ்டாண்டுக்கோ லாரி சர்வீஸில் எங்கேயாவது கொடுக்கும்போது வந்து நீ அந்த டைமில் எனக்கு வீடியோ கால் பண்ணு, நான் பார்க்குறேன் நேராக லைவில் வந்து அந்த மாதிரி செக் பண்ணிட்டு மட்டும்தான் கொடுக்கணும். அது ஒரு 1000 இருந்தாலும் 2000 இருந்தாலும் சின்ன அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ நமக்கு வந்து பயம் இருக்குது அப்படிங்கிறப்போ வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இல்லை நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்பி அனுப்பலாம். இப்போ நான்லாம் வந்து யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் நிறைய வீடியோ போடுறேன், நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேக்ஸிமம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் புதுசாக ஒருத்தர் வருவார், வந்துட்டு வந்து நான் என்கிட்ட இவ்வளோ பேர்டு இருக்குது அவ்வளோ பேர்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வாட்ஸ்அப் குரூப்லலாம் வருவாங்க, பர்சனலாக மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்க வந்து குரூப்லலாம் மேக்ஸிமம் மெசேஜ் போட மாட்டாங்க, பர்சனலாக வந்துட்டு மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே நிறைய நடந்தது. வந்துட்டு பர்சனலாக போய் மெசேஜ் பண்ணி நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இல்லீகல் பெட்ருக்கு என்கிட்ட, அது போக வந்து இதெல்லாம் கம்மி ப்ரைஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய ஆஃபர் பண்ணி ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட்டார். பிரபலமான ஆள் அப்படின்னா நீங்கள் நம்பி அனுப்பலாம். யாருனே முன்னே தெரியல, யூடியூப் சோஷியல் மீடியாவில் நம்ம எதுலேயுமே பார்க்கல அப்படின்னா வந்து நம்ம அமௌண்ட் அனுப்பக்கூடாது. முன்னாடிலாம் நிறைய பேர் வந்து ஆதார் கார்டு தான் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆதார் கார்டு ஃபோட்டோ பார்த்தோன்னே வந்து அட்ரஸ் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இது. ஆதார் கார்டு வந்து நம்மளோட ப்ரூஃப் ஐடென்டிட்டி, அதை வச்சு ஈஸியாக நம்ம போலீஸில் கூட சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஆதார் கார்டை வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா அமௌண்ட் அனுப்புவாங்க. அந்த மாதிரி நடந்தது. ஆனால் அதுலேயும் எக்கச்சக்கமான ஃப்ராடு வந்து நடக்க ஆரம்பிச்சது. ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை கண்டிப்பாக வந்துடும். ஆதார் கார்டு ஒரு ஃபோட்டோவோடு போட்டு விடுவாங்க, இவர் வந்து 5,000 ஏமாற்றிட்டாரு 10,000 ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி போஸ்ட் வரும். அதனால் இப்போ அதுவும் வந்து ஃப்ராடு பண்ணுறவங்க நிறைய பேர் அதையும் யூஸ் பண்ணுறாங்க. பேர்டை வந்து லைவாக வீடியோ காலில் அவங்க வந்து பார்சல் கொரியர் போடுறதுக்கு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து நீங்கள் லைவாக வீடியோ காலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா பே பண்ணுறது மட்டும்தான் வந்து சேஃபான ஒரு ஐடியா. மற்றபடி நீங்கள் வேறு என்ன பண்ணாலும் ரிஸ்க்கு தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் போக பாருங்கள். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நேரில், ரொம்ப கொஞ்சம் ஓரளவு பெரிய ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்கன்னா ரிஸ்க் எடுத்து நேரில் போங்க. அப்படின்னா ஒரு 500 1000 ரூபா கொடுத்தா யாராவது ஒரு பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இது பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஏதாவது லொக்கேஷன் சொல்லியிருப்பாங்க, திருச்சியா சென்னையா அந்த பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க, அவங்கள வச்சு இந்த மாதிரி உண்மையில் பேர்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பாய்.